வணக்கம் நண்பர்களே. இது என்ன தண்ணி இவ்ளோ நிக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? மொட்டை மாடியில இருக்க தண்ணி தாங்க. ஒரு விஷயத்த நம்ம சொல்றது மட்டும் இல்லாம, செயல்லயும் நாம் அதுபடி நடந்து காட்டணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நாங்க இங்க வீடு கட்ட ஆரம்பிக்கிற சமயத்துல இந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு தண்ணீர் வசதி இல்ல. அதனாலேயே நாங்க என்ன பண்ணோம், மாடியில இருக்கிற மழைநீர் எல்லாம் ஒரே வழியா கீழ சேமிப்பு தொட்டிக்கு வந்து விழுகிற மாதிரி நாங்க ஏற்பாடு பண்ணி இந்த வீட்ட கட்டுனோம். கிட்டத்தட்ட 5 வருடங்கள் நாங்க மழைநீர மட்டுமே வீட்டு உபயோகத்துக்கு நம்பி இந்த பகுதியில குடியிருந்தோம். இந்த மாதம் எங்களுக்கு அதிக அளவு மழைநீர் பெய்ததாலயும், குடிநீர் தேவையும் எங்களுக்கு தடையின்றி கிடைச்சதுனாலயும், பெய்யிற மழைநீர் எல்லாம் தோட்டத்துக்கு தான் திருப்பி விட்டுருக்கோம். இயற்கை நம்மளுக்கு நிறைய வளங்கள தருது. நாம் அத எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்கு.